ஹாய் சோயா சச்சின் யூடியூப் சேனல். சச்சினை காட்டிடலாம். சச்சின் கொஞ்சம் ஃபீவராக இருக்கிறதுனால டென்ஷன். ஓகே, பட்டாசுலாம் பார்க்கலாம். எப்படி வீடியோ கலர் கலராக வீடியோ போல கலர் கலர் லைட் எடுக்கிறேன். சச்சின் கொண்டு இது டிஃப்ரெண்ட். அது வந்து அந்த மாதிரி பென்சில் வெடி இங்க புடிச்சிக்கிட்டு இங்க வெடிக்கணும். ஏய், அப்படி விட்டு எல்லாம் பயமாகுது. எதுக்கு கீழே வச்சு வெடிக்கலாம்? கையில தான் அவுட். எல்லாருமே செம்மையா இருக்கும். மேல போயிட்டு வெடிட்டோமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்கன்னா எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனே பெரிய ராக்கெட்டா? ஆமாம், ஓகே. சூப்பராவா? இதுதான் கொஞ்சம் பயங்கரமான வெடி. கொஞ்சம் பார்த்து வெடிங்க பசங்க கிட்ட. டமால் டிமால் வெடிக்கும். சோட்டா பீம் எல்லா பசங்களுக்கு பிடிச்ச பிக்சராக வச்சா வாங்கிப்பாங்க. இதெல்லாம் நைட்டு வச்சா ரொம்ப கலர்ஃபுல்லாக தெரியும்ல. ரெண்டு இருக்கா? ரெட்டு ஒன்று. நெக்ஸ்ட் சாக்லேட் வெடி. சாக்லேட் வெடியா? அது பேக்கெட் இருந்துச்சு. அப்புறமா சரி வீடு இல்லை கட்டி போகுது. இது எப்படி வெடியும்? இது தெரியல எனக்கு. இப்படி சுத்துமா? சுத்துறது வந்து ஏன் இப்படி வைக்கிறாங்க? வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை நான் ஓப்பன் பண்ணு. அப்புறம் வச்சு சண்டை போட தேவை. இத்தனை அவுட் இருக்கு. ஓகே, இது என்ன? இது வந்து பூத்தொட்டி மாதிரி. பூத்தொட்டியா? பூத்தொட்டி எப்படி வெடியாது அதே மாதிரி. எவ்வளோ பெரிய பூத்தொட்டி. அப்புறம் வரேன் பாருங்க. எங்க போயிருக்கிற? பிரிக்காது. சங்கு சக்கரம் தானே? சங்கு சக்கரம் 100 ரூபா. என்ன இது? ஸ்னேக் இங்க கூட கை நாக்குல பார்த்து வச்சா அது உசுன்னு போகும். அப்படியா? இதெல்லாம் தெரியல, புதுசா இருக்கு. என்னது? பிரிச்சு காட்டு. அது கயிறு. கயிறு அதுல போட்டு. கயிறு கிடையாது. கயிறுனா போடுவாங்க. கயிறு மாதிரி தான் இருக்கானா? ஆனா இந்த கலர்ல இருக்குது. இது கலர் கலரா வெடியும் போல இருக்கு. கலர் கலரா வெடியும். green and with red. ஓ, அந்த கலர்ல வரும். ஜிப்பு மோடி. இந்த வெடியை பார்த்தா அம்மா கொஞ்சம் ஞாபகம் வரும். என்ன விஷயம்? அது வீடியோல சொல்லிட்டேன். பா, இது என்னம்மா புதுசா இருக்கு? அது ஃபர்ஸ்ட் ஒன்னு ஓபன் பண்ணி காட்டு. அது மாதிரி ஸ்னேக். இது தெரியாதா? ஸ்னேக். இது புதுசா தான் இருக்கு. அவுட்டா? அவுட் கேட்டாதானா இது? மேல போய் அதான் சவுண்ட் டபுளா இருக்கு. அப்புறம் இது பாத்தியா? அதாவது அதான் சவுண்டா வந்து இது கலர் வீடியோ அதானே? சவுண்ட் வரல இதுல. ஆமா, இது சவுண்டா வந்து வீடியோ. இது முடிஞ்ச உடனே அப்படியே கை வாஷ் பண்ணிடுது. சரி, சூப்பர். ஹாரி பாட்டர். மிஸ்டர் பீன். ட்ரெயின்லாம் ஓட விட்டு. நம்ம ஃபேவரட் ஷின்சான்ல எதுவும் காணோம். அடுத்த ஷின்சான் மூணு தான் வாங்கணும். டப்பா வெடிக்க மாட்டேன். வெடிக்கலைன்னா மிச்சம் காசு தான். Okay, bye. Bye.
டப்பா சரிங்க